நடிகை சமந்தா தனது கர்ப்பகால உடற்பயிற்சி வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களை இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். அந்த பதிவில் ஒரு சிறிய மனிதனை உடலுக்குள் வளர்க்கும் போது நமது உடற்பயிற்சியின் நோக்கங்கள் மாறுவதாகவும் இந்த உடல் செய்த அதிசயங்களிலேயே மிக வலிமையான விஷயம் இதுதான் எனவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் தனது பயிற்சிகளை பார்த்து யாரும் அப்படியே பின்பற்ற வேண்டாம் எனவும் உடற்பயிற்சி செய்வதற்கு முன் கண்டிப்பாக மருத்துவரை ஆலோசிக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளார்.